அக்பருடைய ஸ்பெஷல் கிச்சன் ஏரியால இருக்கும். This area is for a non-vegetarian foods and then that side is for a vegetarian. நமக்கு அப்சல்யூட்டா தெரியும் அக்பர் டைம்ல நிறைய பேர் வந்து நான் வெஜிடேரியன் தான். ஆனா அக்பருடைய ஒரு ஒய்ஃப் தட் இஸ் ஜோதா அக்பர் இஸ் அ வெஜிடேரியன். ஸோ அவங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா ஹி மேட் அ கிச்சன் தேர். இந்த கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா there is various pattern over the kitchen. இங்க வந்து மேல பாத்தீங்கன்னா ராஜ்புட் ஸ்டைல்ஸ்ல you can find some earrings. For example இங்க பாருங்க there are around 150 plus earrings. எல்லாமே different டிசைன்ஸ்ல இருக்கு. See மேல இருக்க எல்லா இயரிங்ஸும் எல்லாமே வேற டிசைன்ல இருக்கும். சிமிலரா நீங்க you can't find anything. So more than 150 plus designs இங்க பார்க்கலாம். And then இப்போ நம்ம சென்ட்ரல் ஹால்ல பார்த்தோம் தெரியுமா, சென்ட்ரல் பில்லர் தட் இஸ் திவானை காஸ்ல சேம்ல பார்சி ஸ்டைல்ல தட் இஸ் a wavy pattern of design. This is a பார்சி one, பார்சி ஸ்டைல்ல. அதுக்கப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த டிசைனுக்கு மேல பாருங்க நிறைய ஹோல் சிமினிஸ் மாதிரி சின்ன ஹோல்ஸ் பார்க்கலாம். ஏன்னா அங்கிருந்து புகைலாம் வெளியே வரதுக்காக அவங்க இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. வெரி இன்ட்ரெஸ்டிங்லி இங்க இருக்கக்கூடிய இயரிங்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த இயரிங்ஸ் எல்லாமே அக்பருக்கு ஜோதா அக்பருக்கு வித்தின் 7 days இங்க ரெடி ஆனதுக்கு அப்புறம் அங்க வந்துருமா.